गुड इवनिंग फ्रेंड्स नम्मा लास्ट क्लास वंदे वेपर प्रेशर ऑफ सॉल्यूशंस इन लिक्विड पातों अदर वंदे नल्ला पातरंदोना व्हाट इज मीन बाय वेपर ईच एंड एवरी लिक्विड हैज ए ओन वेपर ऑन इट्स सरफेसेस प्रो वेपर प्रेशर ना एनन पाता अप्रो व्हाट आर द फैक्टर्स अफेक्टिंग वेपर प्रेशर तो இன்னைக்கு வந்து நாம கிளாஸ்ல Vapor pressure can be determined by two methods. One is vapor pressure of solutions of solids in liquid. Then second one is vapor pressure of solutions of liquid in liquid. So vapor pressure can be determined by two methods. One is vapor pressure of solutions of solid in liquid, and another one is vapor pressure of solutions of liquid in liquid. First, namma vapor pressure of solutions of liquid in liquid patti paapom. Vapor pressure of solutions of liquid in liquid la vandu calculate pannadhukku first namma oru binary solution edukrom. Binary solution means if the solution having two component then it is known as binary solution. So here we are taking two volatile liquids. Rendu volatile liquids vandu nama edukrom. That is one is liquid A and another one is liquid B. So, one container la vandu A eduthiruken, innoru container la vandu B eduthiruken. Rendume oru closed vessel la vandu edukrom. Ippo indha A yum B yum thani thaniya nama vandu boiling pannum bodhu idoda vapor pressure vandu namakku pura kadaikum. இந்த ஒரு காம்பவுண்டோட இந்த ஒரே ஒரு காம்போனன்ட்டோட வேப்பர் பிரஷர் தான் கிடைக்கும். அதனால இதுக்கு வந்து பேரு பர் காம்போனன்ட். வேப்பர் பிரஷர் ஆஃப் பர் காம்போனன்ட். தட் இஸ் P0A இஸ் வேப்பர் பிரஷர் ஆஃப் பர் காம்போனன்ட். தென் P0B இஸ் வேப்பர் பிரஷர் ஆஃப் பர் காம்போனன்ட் B. இந்த காம்போனன்ட் B ஓட per vapor pressure the component b oda vapor pressure mattum calculate pannadhu vandu nama enna solrana p0b a oda nu vandu p0a ipo rendeyum thani thaniya vechi nama heat panni adoda vapor pressure kandupidichu vechirukom adha vandu p0a and p0b next nama enna pandrona inda a ingradhula vandu b ingradha vandu dissolve panna porom फ्रेंड्स ए इंग्रा कंटेनर ला வந்து நாம என்ன பண்ணுறோம் இந்த B இங்கற காம்போனன்ட்ட வந்து mix பண்ணப் போறோம் ரெண்டுமே volatile liquid இந்த B வந்து நாம இங்க mix பண்ணும்போது B இங்க mix ஆயிருக்கும் இப்ப நாம இந்த கண்டெய்னர் வந்து closed container मिक्स आया ऐसे, पर ए यू बी ए चांदे तो कपड़ा अंदर ना दो एक
binary solution. தனியா பி தனியா இருக்கும்போது ரெண்டுமே ஒவ்வொரு ஃபர் சால்வன்ட் ஏ இஸ் ஒன் ஆஃப் தி ஃபர் சால்வன்ட் அண்ட் பி இஸ் ஆல்சோ another one ஃபர் சால்வன்ட் இப்போ ஃபர் சால்வண்டா இருக்கும்போது அதை ஹீட் பண்ணும்போது அதோட வேப்பர் பிரஷர் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு இப்போ நாம இந்த சொல்யூஷனை வந்து ஹீட் பண்றோம் இப்போ இத ஹீட் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய டோட்டல் பிரஷர் வந்து என்ன சொல்லலாம் P equal to PA plus PB இந்த PA ஓட பிரஷரும் இருக்கும் PB ஓட பிரஷரும் இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் வந்து எத்தனாலும் வாட்டரும் ரெண்டுமா மிக்ஸ் பண்ணி ஹீட் பண்ணுறேன் ஹீட் பண்ணும்போது அந்த இதில் வந்து ரெண்டோட வேப்போர்ஸும் இருக்கும் எத்தனாலோட வேப்போர்ஸும் இருக்கும் வாட்டரோட வேப்போர்ஸும் இருக்கும் அதே மாதிரி தான் நமக்கு இங்கே வந்து இப்போ டோட்டல் ப்ரெஷர் P equal to PA plus PB So what is mean total vapor pressure? Total vapor pressure is equal to the sum of partial pressure of the component A and the partial pressure of the component B. Next, நாம் ஒரு முக்கியமான ஒரு law பார்க்க போறோம் that is known as Raoult's law. Raoult's என்ற ஒரு scientist வந்து ஒரு quantitative relationship between partial vapor pressure and mole fraction. இந்த பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷருக்கும் மோல் ஃப்ராக்ஷனுக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ஃபர்ஸ்ட் வந்து சொல்கிறவர் தான் வந்து இந்த ரவுட்ஸ் அதனால் அவர் சொன்னதுனால இந்த லாய்க்கு பேர் ரவுட்ஸ் லா நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் ஹென்ரிஸ் லா பார்த்தோம் ஹென்ரி வாஸ் த ஃபர்ஸ்ட் சயின்டிஸ்ட் டு கிவ் எ குவான்டிடேட்டிவ் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் பார்ஷியல் ப்ரெஷர் அண்டு சாலிபிலிட்டி பார்ஷியல் ப்ரெஷருக்கும் சாலிபிலிட்டிக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை சொன்னவர் வந்து ஹென்ரி பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷருக்கும் மோல் ஃப்ராக்ஷனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை சொன்னவர் யாருன்னா ரவுட்ஸ் அவர் வந்து இந்த பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த கம்போனண்ட்டுக்கும் அந்த கம்போனண்ட்டோட மோல் ஃப்ராக்ஷனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை சொல்கிறாரு அதனால இந்த லாய்க்கு பேர் வந்து ரவுட்ஸ் லா வந்து ரெண்டு வோலட்டைல் லிக்விட்ஸோட பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷரும் அதுக்கும் அதோட மோல் ஃப்ராக்ஷனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை சொல்லுங்கிற சயின்டிஸ்டோட ஃபுல் நேம் வந்து பார்த்தோம்னா ஃப்ராங்கோயிஸ் மார்டி ரவுட் இவர் வந்து ஒரு பிரெஞ்சு சயின்டிஸ்ட் வந்து என்ன சொல்றாருன்னா அக்கார்டிங் டு ரவுட்ஸ் லா அட் எ கிவன் டெம்பரேச்சர் ஆஃப் த சொல்யூஷன் த பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் டூ வாலட்டைல் கம்போனன்ட்ஸ் இன் த சொல்யூஷன் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு இட்ஸ் மோல் ஃப்ராக்ஷன் ஆஃப் த கம்போனன்ட் ஸோ ரவுட்ஸ் என்ன சொல்கிறாருன்னா த பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த டூ வாலட்டைல் கம்போனன்ட்ஸ் இன் த சொல்யூஷன் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு இட்ஸ் மோல் ஃப்ராக்ஷன் ஜெனரல் இப்போ நம்ம வந்து பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் கம்போனன்ட் ஒன் கம்போனன்ட் ஒன்னோட பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் எப்படின்னா P1 ஈக்குவல் டு P10 into chi1 இல்லைனா இந்த P1 வந்து PA0 into chi A இப்போ பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த சொல்யூஷன் கம்போனன்ட் ஏ பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் கம்போனன்ட் ஏ ஈக்குவல் டு இட்ஸ் பியூர் வேப்பர் ப்ரெஷர் இன்டு இட்ஸ் மோல் ஃப்ராக்ஷன் இப்போ கம்போனன்ட் பியோட பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் எப்படி இருக்கும் P0B into chi B. P0B is pure vapor pressure of the component B and chi B is mole fraction of the component B. So, what is the partial vapor pressure of B? That is equal to P0B into chi B. So, Dalton என்ன சொல்லாருன்னா The total vapor pressure of the component is the sum of the partial pressures of the component. நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான்
The total vapor pressure of the component is the sum of the vapor pressure of the component. அதில் இப்போ ரெண்டு கம்போனன்ட் இருக்குதுன்னா அது ரெண்டோட வேப்பர் ப்ரெஷரும் சேர்ந்தது தான் நமக்கு டோட்டல் வேப்பர் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து டால்டன் பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் லா இல்லையோ அவர் அப்படிதான் சொல்லியிருக்காரு. அக்கார்டிங் டு டால்டன்ஸ் வேப்பர் ப்ரெஷர் லா இட் சேஸ் தட் த டோட்டல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த சொல்யூஷன் இஸ் ஈக்குவல் டு த சம் ஆஃப் த பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த கம்போனன்ட் ப்ரெசன்ட் இன் த சொல்யூஷன். So here also saying P total equal to PA plus PV. Oda value PV oda value in the equation la nama substitute pananum. That is equal to PA value anadhu PA 0 into chi A plus PB0 into KB. First நாம் சொன்ன, it is a binary solution. For a binary solution, KA plus KB equal to 1. For a binary solution, mole fraction KA plus KB equal to 1. பெய்தில் இருந்து KA value நம்ம கண்டுப்பிக்கலாம். KA equal to 1 minus KB. இப்போ இந்த chi A வேல்யூவை வந்து இந்த P0A chi A plus P0B chi B இதில் வந்து நாம் சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். So P total P0A into chi A யோட வேல்யூ என்ன பார்த்தோம் 1 minus chi B plus P0 V into KB. Then இந்த P0A வந்து நாம் என்ன பண்ணும் first multiply பண்ணும் P0A minus P0A into KB plus P0 V into chi B. இப்போ இது ரெண்டிலையுமே வந்து நமக்கு chi B வந்து காமனாருக்கு. So that is P0A minus P0A plus P0V into chi B. minus term வந்து நாம் remove பண்டுதுக்கு இந்த வைச்சு இங்க நாம் multiply பண்ணும்னா P0A plus P0B minus P0A into KB என்னதுனா mole fraction of component B. இது நாம் எப்படி அழுதுனா KB NB dividing by NA plus NB. Now, the mole fraction of component B equal to number of components of B dividing by total number of components present in the solution. So, in the KB oda value, in the equation la nama ipa substitute pandrom. That is P0A plus P0B minus P0A into NB dividing by NA plus NB. இந்த equationல இருந்து நமக்கு ஒரு 2 term வந்து பிருவாது. Total vapor pressure of the solution equal to P0A plus P0B minus P0A into NB by NA plus NB. From this equation, we can conclude that total vapor pressure of the solution can be related to the mole fraction of any one of the component. NB மட்டுதான் நம்ம போட்டிருக்காம். அப்பு இதில் என்று எது தெரியுதுனா, எதாவது ஒரே ஒரு component மட்டுந்தான் இது வந்து depend பண்ணி. எதாவது ஒரே ஒரு componentதான் depend பண்ணி இருக்காம்.
So the total vapor pressure of the solution depends on the mole fraction of any one of the component present in the solution. Conclusion enna paathom, total vapor pressure of the solution can be depend on any one of the component present in the solution. Second one is the total vapor pressure of the solution increases or decreases, which will depend on the mole fraction of any one of the component. அங்க இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு காம்போனன்ட்னா ஏதாவது ஒரு காம்போனன்ட்னா இப்ப நம்ம இங்க எடுத்துக்க சொல்யூட் வந்து NB அத டிபெண்ட் பண்ணி தான் இந்த டோட்டல் வேப்பர் பிரஷர் இருக்கும். இப்ப மோல் ஃபிராக்ஷனோட அளவு வந்து இன்கிரீஸ் ஆச்சுனா நம்மளோட சொல்யூஷனோட வேப்பர் பிரஷரும் இன்கிரீஸ் ஆகும். இப்போ சொல்யூட்டோட கான்சன்ட்ரேஷன் மோல் ஃபிராக்ஷன் வந்து டிகிரீஸ் ஆச்சுனா நம்மளோட சொல்யூஷனோட வேப்பர் பிரஷரும் டிகிரீஸ் ஆகும். ஏன்னா ரெண்டுமே வாலட்டைல் லிக்விட். இப்போ ஒரு வாலட்டைல் ஒரு நான் வாலட்டைலாக இருந்துச்சுன்னா அங்கே வந்து என்ன நடக்கும்னா வேப்பர் ப்ரெஷர் டிகிரீஸ் ஆகும். இங்கே வந்து ரெண்டுமே வாலட்டைல் லிக்விடாக இருக்கிறதுனால நம்ம எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் மோல் ஃப்ராக்ஷன் எடுக்கிறோமோ அவ்வளவு அமௌண்ட் ஆஃப் வேப்பர் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து நாம் ஒரு கிராஃப் வழியாக வந்து சொல்லலாம். நாம வந்து கிராஃப் எப்படி வரைக்கும்னா வேப்பர் ப்ரெஷருக்கும் மோல் ஃப்ராக்ஷனுக்கும் பேஸ் பண்ணி. ஸோ இஃப் யூ ட்ரா எ கிராஃப் பிட்வீன் வேப்பர் ப்ரெஷர் பாசிட்டிவ் வேப்பர் ப்ரெஷர் அண்ட் மோல் ஃப்ராக்ஷன் எக்ஸாக்சிஸ் அலாங் மோல் ஃப்ராக்ஷன் அண்ட் ஒய் ஆக்சிஸ் இஸ் பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த கம்போனன்ட். இங்கே வந்து நாம் எடுத்துக்கிறது வந்து ரெண்டு கம்போனன்ட் ரெண்டுமே வாலட்டைல் லிக்விட். ஸோ இங்கே வந்து கை ஏ திஸ் ஒன் இஸ் கை பி. இப்போ இது பார்ஷியல் வேப்பர் பிரஷர் ஆஃப் புவர் சால்வெண்ட் பி. ஹியர் த பார்ஷியல் வேப்பர் பிரஷர் ஆஃப் த கம்போனன்ட் புவர் சால்வெண்ட் ஏ. கிராஃப் பிட்வீன் வேப்பர் பிரஷர் அண்ட் மோல் ஃபிராக்ஷன். Here we are taking two volatile liquids. ரெண்டு volatile liquids எடுக்கிறோம். அதனால் ஒன்று வந்து நம்ம கையே, தென் another one is கை பி அப்படின்னு வச்சுருக்கோம். இந்த கையே இருக்கிற இடத்துல வந்து என்ன நடக்குது, கை பி வந்து ஜீரோவாக இருக்கும். கையே நோட் பண்ணும்போது பிபி ஜீரோனா அதோட மோல் ஃப்ராக்ஷன் வந்து ஜீரோவாக இருக்கும்போது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் கிராஃப் வந்து பி அப் டு திஸ் இது வரைக்கும் நாம் மார்க் பண்ணணும். அந்த பியர் வேப்பர் ப்ரெஷர் வேல்யூ எது வரைக்கும் இருக்கும் அது வரைக்கும் நம்மளோட வேல்யூஸ் வந்து எடுக்கிறோம். அதே மாதிரி பியர் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த கம்போனன்ட் ஏ, இந்த கம்போனன்ட் ஏயோட மோல் ஃப்ராக்ஷன் ஜீரோ, இந்த இடத்துல நமக்கு ஜீரோ இருக்கு. இப்போ கம்போனன்ட் ஏல வந்து ஜீரோ இருக்கு. இங்கிருந்து வேல்யூ நம்ம மார்க் பண்ணி இந்த பியூர் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் கம்போனன்ட் பி வரைக்கும் மார்க் பண்றோம். இதான் வந்து வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் கம்போனன்ட் ஏ. திஸ் ஒன் இஸ் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் கம்போனன்ட் பி பிபி. இப்போ இந்த லைன் வந்து இதா இருக்கும் டோட்டல் வேப்பர் ப்ரெஷர். டோட்டல் வேப்பர் ப்ரெஷர் பி டோட்டல்
equal to PA plus PB. இதான் வந்து total vapor pressure of the solution. நம்மலுடன் solutionல் இரண்டுமே volatile substance. அதுவுடன் total vapor pressure PA plus PB. இதில் இருந்து ஒரு derivation கொண்டுவிடலாம். PA என்ன என்னது? PA 0 into chi A. PB என்ன? PB 0 into chi B. So, PA equal to PA 0. That is vapor pressure of component A. Per component A into its mole fraction. PB, vapor pressure of component B equal to vapor pressure of per component B into chi B. For a binary solution, we already know chi A plus chi B equal to 1. So, first we write P total. P total equal to vapor pressure of partial vapor pressure of component A plus partial vapor pressure of component B. So, PA plus PB values on the substitute pandra. P0 A into chi A plus P0 B into chi B. இப்போ chi A எவ்வளோ value வந்து? இப்போ for a binary solution chi A plus chi B equal to 1. இதிலேது நம்ம chi A equal to 1 minus chi B. இந்த value நாம் எங்க substitute பண்ணனும்? இந்த chi A இருக்கு குடி அடத்திலா substitute பண்ணனும். P0 A into 1 minus chi B plus P0 B into chi B. இப்போது என்ன பண்ணானோம்? Multiply பண்ணானோம். Multiply பண்ணும் போது P0 A minus P0 A into chi B plus P0 B into chi B. திருப்பி நாம் வந்து that is equal to P0A minus P0A plus P0B இது ரெட்லைமே வந்தெருந்து நம்கு chi B வந்து காமனார்கள் so chi B இது வந்து இப்படியில்லிக்காம். P0A plus P0B minus P0A into chi B. இப்போ நம்ம first already ஒரு crowds நால் ஒரு equation கண்டுப்படித்தும். அந்த equation நம்ம இந்த graph வைச்சு இன்னோர் equations கண்டுப்படித்தும். இரண்டுமே வந்து நமக்கு same ஆருக்கு. அந்த equationல் இது நம்ம என்ன சொல்லாம். Total vapor pressure of the solution depends on any one of the component present in the solution. இன்ன இங்க chi B ராம் depend பண்ணி இருக்கு. chi B இன்ன என்னதா இருக்கும் solute. Next நம்ம பார்க்கு வருது Raoult's law as a special case of Henry's law. What is mean by Raoult's law? At a given temperature, the vapor pressure of a two volatile components in the solution is directly proportional to its mole fraction of the component present in the solution. What is mean by Henry's law? Henry's law states that the partial pressure of the solution is directly proportional to solubility of the solution. Next Henry வந்து இன்னுரு லாய் சொன்றாரு. அது என்ன சொன்னார்னா? The partial pressure of the components present in the solution is directly proportional to its mole fraction of the solution. Raoult's என்ன சொல்லாரு? The partial vapor pressure of the solution is directly proportional to its mole fraction of the component present in the solution. Henry என்ன சொல்றாரு? The partial pressure of the solution is directly proportional to the mole fraction of the components
present in the solution. That is small fraction of solute present in the solution. Raoult's law P equal to P0 A into chi. Henry's law P equal to KH into chi. What is this KH? KH is Henry's constant. In the P0 A. That means here I am taking PA, partial pressure of the component A. PA equal to P0 A into chi A. This PA, P0 A is the vapor pressure of the per component A. When an equilibrium or equilibrium state, this P0A equal to KH. In the rent value, equal or irrecoverable pressure, in the rent value, what do we have to same argo. That is the special case of Henry's law. Raoult's law as a special case of Henry's law. For P0, in the poor component of value, we have Henry constant of value on the same argument. We have to value of the same argument. அதனால வந்து இதுதான் வந்து இந்த ஹென்ரிஸ் லாக்கும் ரவுண்ட்ஸ் லாக்கும் உள்ள ஸ்பெஷல் கேஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ செஷன்ல நாம வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் சொல்யூஷன்ஸ் ஆஃப் லிக்விட் இன் லிக்விட், ஒரு ரெண்டு லிக்விட் சொல்யூஷன்ல இருக்கக்கூடிய வேப்பர் ப்ரெஷர் வந்து வச்சு நாம வந்து வேப்பர் ப்ரெஷர் கண்டுபிடிச்சோம். அதை வந்து இந்த இதில் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து ரவுட்ஸ் லா. வாட் இஸ் ரவுட்ஸ் லா? அக்கார்டிங் டு ரவுட்ஸ் லா, அட் எ கிவன் டெம்பரேச்சர் த பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் த டூ வாலட்டைல் கம்போனன்ட்ஸ் ப்ரெசன்ட் இன் த சொல்யூஷன் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு த மோல் ஃப்ராக்ஷன் ஆஃப் த கம்போனன்ட் ப்ரெசன்ட் இன் த சொல்யூஷன். இங்கே வந்து ரெண்டுமே வாலட்டைலி கூட இருக்கிறதுனால இதோட வேப்பர் ப்ரெஷர் என்ன நடக்கும்? இஃப் த டெம்பரேச்சர் இன்க்ரீசஸ் இட்ஸ் வேப்பர் ப்ரெஷர் ஆல்சோ இன்க்ரீசஸ், அண்ட் த மோல் ஃப்ராக்ஷன் ஆஃப் த கம்போனன்ட் இன்க்ரீசஸ் இட்ஸ் வேப்பர் ப்ரெஷர் ஆல்சோ இன்க்ரீசஸ். நெக்ஸ்ட் வந்து ரவுட்ஸ் லா ஆஸ் எ ஸ்பெஷல் கேஸ் ஆஃப் ஹென்ரிஸ் லான்னு பார்த்தோம். அது எப்படின்னா, இப்போ ரவுட்ஸ் லால வந்து பி இக்குவல் டு டோட்டல் வேப்பர் ப்ரெஷர் ஆர் பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் கம்போனன்ட் ஏ இக்குவல் டு பி ஜீரோ ஏ இன்டூ கை ஏ. இங்கே வந்து ஹென்ரிஸ் லால பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர் இஸ் ஈக்குவல் டு ஹென்ரிஸ் கான்ஸ்டன்ட் இன்டூ இட்ஸ் ஸ்மால் ஃப்ராக்ஷன். இப்போ இந்த ஹென்ரிஸ் கான்ஸ்டன்ட் வேல்யூவும் வேப்பர் ப்ரெஷர் ஆஃப் பெர் கம்போனன்ட் வேல்யூ மட்டும்தான் டிஃப்ரெண்டாக இருக்குது, மற்றபடி எல்லாமே சேமாக இருக்குது. ஃபோ ஃபார் பர்டிகுலர் வென்ட் இக்விலிபிரியம் பி ஜீரோ ஏ ஈக்குவல் டு கேஹெச், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுன்னா ரெண்டு இக்குவேஷனும் சேமாக இருக்கும். இதான் வந்து என்னன்னா ரவுட்ஸ் லா அஸ் எ ஸ்பெஷல் கேஸ் ஆஃப் ஹென்ரிஸ் லா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ செஷனில் நம்ம ரவுட்ஸ் லா பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த ரவுட்ஸ் லா எதை மட்டும் இது பண்ணுதுன்னா டூ வாலட்டைல் லிக்விட்ஸ் இந்த பார்த்தோம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.